இந்த பக்கம் பார்த்தாலும் மழை, அந்த பக்கம் பார்த்தாலும் மழை. ஆனா நல்லா தான் பெய்ய மாட்டேங்குதுங்க. நல்லா அடிச்சு பெஞ்சா கூட தெரியாது. இந்த மாரி சொட்டு சொட்டா அடிக்கடி பெய்றது தான் ரொம்ப நச நசன்னு இரிட்டேட்டிங்கா இருக்கு. ஸோ இன்னைக்கு ஸ்கூலும் வச்சிருந்தாங்க. எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கிட்ஸ வீட்டுக்குலாம் சென்ட் ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு, நானும் எல்லா டீச்சர்ஸ் வந்து வீட்டுக்கு கிளம்ப பார்த்தோம். பட் மழை நிக்கிற மாரி இல்ல. நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் ரெயின் கோட் எடுத்துட்டு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சுட்டோம். அண்ட் வீட்டுக்கு கிளம்பி போகும்போது சூடா ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சு. ஸோ பேக்கரி போயிட்டு இந்த சுட சுட ஒரு சமோசா சாப்பிட்டோம். ரொம்பவே யம்மியா இருந்துச்சு. அண்ட் இது சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஏன்னா நாங்கள் இன்றைக்கி ஒரு டெர்மாலியா கிளினிக் போகிறதா இருந்தோம். மழை நிற்கிற மாதிரி இல்லை. ஸோ அகைன் ரெயின் கோட் வேர் பண்ணிவிட்டு நானே அக்காவும் ட்ராவல் பண்ணி டெர்மாலியாவில் போயிட்டு தேவையான மெடிக்கேஷன்ஸ்லாம் வாங்கிட்டு அது என்னமோ தெரியலங்க. வீட்டில் ஒரு பொண்ணு ஸ்ட்ராங்காக இருந்தால் ஒரு பொண்ணு வீக்காக இருக்குது. நான் எவ்வளோ தான் மழையில் நனைஞ்சாலும் எனக்கு எந்த ஃபீவரும் வராது. பட் என் அக்கா மேலே ஒரு சொட்டு தண்ணி பட்டால் கூட அவளுக்கு வந்து கோல்டு பிடிச்சிரும். அது ஒரு புல் தடுக்கி. ஸோ வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி லன்ச் வந்து சாம்பார் அண்ட் பீட்ரூட் பொரியல் அண்ட் எக்கு தான். ஸோ இதெல்லாமே வச்சு என்னோடய ஃபுட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டேக் கேர் ஆல் அண்ட் பாய்.